ஹாய்ண்ணா, என் பேர் ஹேமந்த். நான் வந்து பெங்களூர்லேருந்து பேசுகிறேன். நான் ஆக்சுவலி உங்களுடைய வீடியோ வந்து ஃபஸ்ட்லாம் நான் சும்மா டைம் பாஸ்க்காக தான் நான் பார்த்துருந்தேன். நான் அப்புறம் போக போக தான் உங்கள் வீடியோ மேலே எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட் ஜாஸ்தி ஆயிடுச்சு. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது வந்துட்டு எனக்கு உங்கள்கிட்ட பிடிச்ச சிம்பிளான ரொம்ப ஒரு வீடியோனாக்கா நீங்கள் சொல்லியிருந்தீங்க, இந்த குப்பை மேனி, துளசி, கீழாநல்லி, பப்பாய் இலை, அப்புறம் பார்த்திங்கன்னா உப்பு, கொஞ்சம் மஞ்சள் தூள். இது வந்து எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல் ஆச்சுண்ணா. அது ஏன் யூஸ்ஃபுல் ஆச்சுன்னா, ஆக்சுவலி வந்து என்கிட்ட சேவலுங்க கூட இல்லை. என்கிட்ட என்னுடைய ஃப்ரெண்டுக்கிட்ட வந்துட்டு இந்த மாதிரி தான் சேவலுங்க காலையில் ஃபீடிங் பண்ணிட்டு கூண்டில் விட்ருவான். அப்புறம் பார்த்திங்கன்னா செத்து போயிடும். அது என்ன நோவுன்னு கூட தெரியாது. அது அந்த மாதிரி டைமில் வந்துட்டு ஃப்ரெண்டு என்கிட்ட சஜஸ்ட் பண்ணும்போது நான் என்ன சொன்னேன், உங்களுடைய வீடியோவை பார்த்து அந்த மெடிஷன் அவங்ககிட்ட சொன்னேன். நான் சொன்னதான் அது எல்லாமே போட்டான். ஸோ அது போட்ட பிறகு பார்த்திங்கன்னா இப்போ வந்து அவங்ககிட்ட சேவலுங்க எல்லாமே ரொம்ப நல்லா இருக்குது. ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா.